ஹலோ வணக்கம். இன்றைக்கி நான் உளுந்த வடை சுட்டேன். ஒரு 1/4 கிலோ உளுந்து தான் போட்டேன். 1/4 கிலோ உளுந்து போட்டு 2 மணி நேரத்துக்கு முன்னே நனைய போட்டு மிக்சியில் அரைச்சி, காலையிலே எங்கள் ஏரியாவில் சரியான மழை. இந்த மழைக்கு காலையில் உள்ள காப்பிக்காக போட்டேன். உருண்டையாக பிடிச்சி அது நல்ல ஒரு வடை சூப்பராக இருந்துச்சு. மிக்சியில் தான் அடித்தேன். சூப்பர் வடை, திங்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு பல்லாரி வெட்டி போட்டு பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு சுட்டாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சுட்டு சாப்பிடுங்க. நல்ல வடை, உளுந்த வடை உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய சுட்டு சூப்பராக எடுத்தாச்சு. உளுந்த வடை நமக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். அதனால் உளுந்த வடை சுட்டு நிறைய போடணும்னு அவசியம் இல்லை. 1/4 கிலோ 1 டம்ளரு இல்லைன்னா போட்டால் போதும். நம்ம எத்தனை வீட்டில் எண்ணிக்கை இருக்கோமோ அதுக்கு தக்கன போட்டால் போதும். போட்டு இப்படி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போட்டோம்னா டக்குன்னு பச்சரிசி மாவுலாம் போடாமல் எடுத்து சுட்டுருக்கேன். அதேமாரி நீங்களும் போட்டு சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். போடும்போது வீடியோ போடலை, இதான் போட்டிருக்கேன். எல்லோரும் பாருங்கள் வீடியோவை. இந்த மாதிரி ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் உடம்புக்கு. முழு உளுந்து இருந்தாலும் சரி, இப்போ தொளி உளுந்து இருந்தால் கூட நம்ம அதையும் சேர்க்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. தொளி உளுந்தை கஞ்சி வச்சு குடிக்கலாம். கஞ்சி வச்சு குடித்தோம்னா அந்த கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. உளுந்தஞ்சோறு கிண்டலாம், உளுந்தங்களி கிண்டலாம், உளுந்தங்கஞ்சி கிண்டலாம். எல்லாத்துக்குமே நமக்கு உளுந்து பயன்படும். உளுந்த இட்லி பொடி திரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு தேவை. சாயங்காலம் ஒரு சட்னி வச்சு இந்த மாதிரி உளுந்த வடை சுட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். சாயங்காலம் காப்பி கூட்டுக்கலாம். கடையில் போய் 50 ரூபாய்க்கு வாங்கினா 4 வடை தான் 5 வடை தான் இருக்கும். 50 ரூபாய்க்கு வாங்கினா ஒரு வடை 8 ரூபா. இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஊற போட்டு சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோரும் வீட்டில் நல்லா வயிறார சாப்பிட்டுக்கிடலாம். இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். நினைத்தேரையா மனதார நன்றி சொல்லு, என்னை மறவாமல் நினைத்தேரையா மனதார நன்றி சொல்லு. இரவும் பகலும் என்னை நினைத்து